ஓம் சக்தி. சக்லத்து காவிலம்மா. எல்லா உயிர்களும் சகல வஸ்துகளிலும் நிறைந்திருக்கும் லோக மாதாவே சக்லத்து காவிலம்மா. நீயே இந்த உலகத்தில் எங்கும் நிறைந்த ஆதிபராசக்தி. ஒன்றுமே அறியாதவனும் நிராபராதியுமான இந்த அடிமையின் பிரார்த்தனைகளை கேட்டு மனம் இறங்கும் தேவி, தீராத நோயும் தொல்லை தரும் பிணியும் என் குடும்பத்தில் உண்டாகாமல் இருக்க வேண்டும். உடல் ஊனம் ஆபத்துக்கள் எங்களுக்கும் எங்கள் வம்சத்திற்கும் ஏற்படாமல் காப்பாற்றுவாயாக. உன் அருளால் ஆயிலும் ஆரோக்கியம் வளர வேண்டும். நன்மையுடன் மாங்கல்ய பாக்கியம், சந்தா பாக்கியம், நல்ல புத்தியும், எல்லா கலைகளும், படிப்பும் பக்தியும் தந்து எங்களை ஆதரிப்பாயாக. ஆதிபராசக்தியான சக்லத்து காவிலம்மா, என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு துர்புத்தியும் கெட்ட பழக்கங்களும் ஏற்படாமல் காத்து எங்கள் குடும்பம் கெடுவதற்கு வழி நேராமல் பார்த்துக்கொள். நல்ல நண்பர்களும் ஒற்றுமையும் சந்தோஷமும் எப்போதும் எங்கள் குடும்பத்தில் உண்டாக வேண்டும். தேவி துர்க்கே, தேவி சக்லத்தம்மா, நீ இல்லாமல் ஒரு காரியம் உலகத்தில் இல்லை. உடன் பிறந்தவர்களோட இரத்த பாசம் மறந்து முன் கோபத்தால் சண்டை இட்டு வசித்து கொண்டிருப்பவர்களுடைய அன்பும் அமைதியும் ஒற்றுமையும் தந்து ஆதரிப்பாயாக. வாழ்வு எது என்பது அறியாமல் அலைகின்ற நாங்கள் நேரான பாதையில் செல்ல வழி செய்வாயாக. சக்தி ரூபியான சக்லத்தம்மா, எதிரிகள் பயமும் முன்வினைகள் பாவங்களும் பேய்பிசாசுகளும் எங்களை தொடாமல் நீ காப்பாற்றுவாயாக. எங்களையும் சந்நிதிகளையும் போகின்ற இடத்திலும் தங்குகின்ற இடத்திலும் கர்ணையின் உருவமாக பகவதி கண்கண்ட தெய்வமாக துணையாயிருந்து காக்க வேண்டும். குடும்பத்தையும் குழந்தைகளையும் காத்தருள வேண்டும். ஐஸ்வர்ய ரூபியான சக்லத்து காவிலம்மா, பெற்றவளு நீயே, வளர்த்தவளு நீயே, தாயும் தந்தையும் நீயே, காப்பலும் நீயே, அழிப்பவளும் நீயே. மகிமை நிறைந்தவளே, மூடத்தனத்தால் ஆங்காரம் வளர்த்து அங்கான கடலில் கரை காணாமல் அலைகின்ற அனாதையான இந்த அடிமையை நீதான் கை கொடுத்து கரை சேர்க்க வேண்டும். வாழ்வு என்னும் பாதையில் உலர்ந்து சம்ஹார சகாரத்தில் மூழ்கி நான் நீ என்னுடையது உன்னுடையது என்று அலைகின்ற அஞ்ஞானிகளுக்கு உன்னுடைய தத்துவம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? பிறருக்கு துரோகம் செய்வது, வஞ்சனை செய்வது போன்ற எந்தவித கெட்ட எண்ணமும் என் மனதில் செயலும் தோன்றாமல் இருக்க செய். லோக மாதாவே, இந்த அடியனுடைய கருணைக்கோள், நீதான் உலகில் தாய். கதியில்லாமல் அலைகின்ற இந்த அடியனை காத்து ரட்சிக்க வேண்டும். தேவி சக்லத்து காவிலம்மா, அடியனுடைய வேதனை நீ அறியவில்லையா? துர்கா பகவதி தேவி, பக்தி இல்லாதவர்களையும் பராசாதியான நீ காக்க வேண்டும். இந்த உலகத்தில் நீ இல்லாமல் வேற யாரும் இல்லை. மாயையினால் என்னுடையதாக தோன்றும் அனைத்தும் உன் திருப்பாதங்களில் சமர்ப்பித்து சரணடைகிறேன். எனக்கு இனியும் ஒரு ஜென்மம் உண்டானால் அது உன்னால் ஆக வேண்டும். கோடான கோடி வடிவங்களிலும் நாமங்களிலும் விளங்கும் தேவி, உன்னை வணங்கி அடிபணிகிறேன். தூணிலும் துரும்பிலும் கல்லிலும் புல்லிலும் மற்ற எல்லா உயிரினங்களிலும் உன்னை நான் காண்கின்றேன். சக்தி ரூபியான ஜெகத்மாயே, உன்னை எப்படி பிரார்த்திக்க வேண்டும், உன்னை எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதும் அறியாதவன் நான். அதனால் இந்த அடிமையுடைய எல்லா குற்றங்களையும் மன்னித்தருள வேண்டும். காண்பது, கேட்பது, சொல்வது, செய்வது எல்லாம் அம்மா பராசக்தி நீ மாத்திரமே. ஜீவாத்மாவும் நீயே, பராத்மாவும் நீயே. தாயே, என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பக்தியும் அறிவும் அன்பும் தர வேண்டும். தீராத வியாதியை தீர்த்தருள வேண்டும். எல்லா கஷ்டங்களும் உன் நாமத்தால் சாம்பலாக்க வேண்டும். உடலிலும் மனதிலும் பலமும் தைரியமும் தர வேண்டும் அம்மா. சக்லத்து காவிலம்மா, நலமும் மகிழ்ச்சியும் வரும்போது உன்னை மறக்கவும், துக்கங்கள் கூடும்போது உன்னை நிந்திக்கவும் என் மனதில் தோன்றக்கூடாது. சுகத்திலும் துக்கங்களிலும் கூட இருப்பவளான அம்மா, உன் பாதம் எங்களுக்கு சரணமாய் வர வேண்டும். பொறாமை எண்ணம் தோன்றாமல் இருக்க வேண்டும். என் வீட்டில் மரத்தில் இலை கூட மற்றவர்களுக்கு தொல்லை தரக்கூடாது. என்னுடைய உடலும் மனதும் புத்தியும் பிறர்க்கு உபகாரமாய் இருக்க வேண்டும்.
பரிசுத்தமான பக்தி உண்டாக வேண்டும். எந்த நிமிஷமும் எல்லாம் துறந்து எல்லோரையும் பிரிந்து போக வேண்டிய மனிதர்களாகிய எங்களுக்கு மத வேறுபாடுகள் தோன்றாமல் இருக்க வேண்டும். நிலையான பக்தியும் அன்பும் எப்போதும் தர வேண்டும். மதுவும் சூராட்டம் முன்கோபம் என்னிடம் வரவே கூடாது. சக்லத்து காவிலம்மா, இனி என் வாழ்நாளை உன் சரண கமலத்தில் சமர்ப்பிக்கின்றேன். ஒருபோதும் உன் திருநாமத்தை நான் மறக்க மாட்டேன். அன்பு நிறைந்த தேவி, என்னை உன் குழந்தையாய் கருதி காத்தருள வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்லத்து காவிலம்மா. நமோஸ்துதே.